Hi, welcome to Car Express. இப்போ நான் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா Mahindra Bolero 2009 மாடலு, தேர்ட் ஓனரு, கிலோமீட்டர் 110 தான் ஓடி இருக்கு. டீசல் வேரியன்ட், டர்போ இன்ஜின். வண்டி சுத்தமாக இருக்குது, தெளிவாக இருக்குது. உங்களுக்கு பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே கிடையாது, ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ரெண்ட் இல்லை, ஸ்க்ராச்சஸ் கிடையாது. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஆஃப் ரோடு யூஸ் பண்ணுற வீக்கில் அருமையான வண்டி தான் Mahindra Bolero தான். ஆஃப் ரோட்லையும் யூஸ் பண்ணலாம், நம்ம நார்மல் ரோட்லையும் யூஸ் பண்ணலாம். மைலேஜ் உங்களுக்கு வந்து 13 to 15 கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு கஸ்டமர்கிட்ட தான் வண்டி நிற்கிது, 3 கால் கேட்குறாங்க. நீங்கள் வாங்க, கண்டிப்பாக நெகோசியேட் பண்ணி பேசிக்கலாம். வண்டியை பற்றி பார்க்கலாம் வாங்க. டயர் 40% கண்டிஷனில் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும், இப்படி சுத்தமாக இருக்குது. சீட் கவர்லாம் புதுசு தான் போட்டிருக்காங்க. வண்டியில் ஒரு இன்டீரியர் எக்ஸ்டீரியர் தரமான கண்டிஷனில் இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது, நல்லாயிருக்கு. உங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா புது வண்டி போகிற மாதிரி ஃபீல் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வேலைகளை பார்த்து வச்சுருக்காங்க கம்ப்ளீட்டாக. டயர் பாருங்கள். ஸோ டயருமே பேக்லேயுமே நல்லாயிருக்கு உங்களுக்கு. ஸோ எந்த ஒரு இது இல்லாமல் நல்லா தரமாக வச்சுருக்காங்க. பின்னாடி உங்களுக்கு ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணவே இல்லை போல், அப்படியே 90% கண்டிஷன் நல்லா இருக்கு பாருங்கள். டர்போ இன்ஜின் வேறு. ஸோ வண்டி இப்போது ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இன்ஜின் 100க்கு 100 இருக்கு. வண்டி ஜம்முன்னு இருக்கு. வண்டி எடுத்து பண்ணி திருப்தியாக இருக்கும், எந்த ஒரு குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி எப்போனாலும் கால் பண்ணி பேசிக்கலாம். தேங்க்யூ.